Hey guys, welcome back to our channel. நான் நவீன், this is Captain Alen. So இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹீரோ ட்ராக்ல பார்ட் 6 தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் என்ஜாய் பண்ணலாம். இந்த சமயத்துல என்ன கேப்டன் கூப்பிடு. So guys, நம்ம இப்ப கேம்க்குள்ள வந்தாச்சு. ஸோ நம்மளோட ட்ரக்கை பாருங்க எவ்வளோ அற்புதமாக நிற்கல. ஸோ ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ட்ரக்கை நான் கவுத்துட்டேன். ஸோ இப்போந்தான் அந்த இன்னொரு இடத்துக்கு போகலான்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த இடத்துக்கு போகிற வழியில் தான் நான் ட்ரக்கை கவுத்துட்டேன். ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம ட்ரக்கோட நிலைமையை பார்த்தீங்கன்னா அப்படியே சரிஞ்சு கிடக்காப்புல. இப்போ ட்ரக்கை தூக்கிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம இப்படி கவுந்து கிடக்கிறதுக்கு காரணம் இந்த நிற்காம பார்த்தீங்களே ஒருத்தன், இதே சோப்பு கலர் வண்டி தான் காரணம். போடா மனசே இல்லடா. 4 லட்ச ரூபாடா. 4 லட்ச ரூபால 2 லட்ச ரூபா செலவு பண்ணி வண்டி வாங்கினேன்டா. வாங்கின 2வது நாள் கவுத்து விட்டியாடா. சரி, அதெல்லாம் ஸ்லோவாச்சும் வந்திருக்கணும். அதெல்லாம் ஓட்டும் போதில் அதெல்லாம் யோசித்துருக்கணும். நம்ம சௌரியத்துக்கு வந்தால் அவன் அப்படி தான் இடிப்பான். அந்த இடத்துக்கு போகிறதுக்குன்னு வெறும் 14 கிலோமீட்டர் தான் இருக்குது. முன்னுக்குட்டியே இருந்தால் கூட சரின்னு இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம வண்டியை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வண்டி ஸ்டார்ட்டும் ஆகாது. ஸோ வேறு வழியே கிடையாது. F7 அடித்து என்ட்ரு கொடுத்தோன்னா என்ட்ரு கொடுத்துட்டு 1 நம்பர் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா சர்வீஸ் நம்மளை டோ பண்ணி சர்வீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று இந்த வண்டியை வந்து நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம். அப்படி இல்லைன்னா இந்த வண்டியை கொடுத்துட்டு இப்போது இந்த இடத்துக்கு வரும்போச்சில் ஒரு வண்டி, அதாவது இன்னொரு ட்ரக் டீலர், அதாவது இன்னொரு ட்ரக் கம்பெனியை வந்து போய் அப்ரோச் பண்ணிட்டு வந்தேன். அந்த ட்ரக்கு வாங்க வண்டி தான் முதல்ல பார்ப்போம். விடுறதுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அற்புதமான வண்டியை இப்படி கவுத்துட்டேனேன்னு. வண்டி ஓட்டவே முடியாது, ஏன்னா 97% டேமேஜ் ஆகிட்டு, அதனால் கஷ்டம்தான். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நோ இப்போ என்ன பண்ணலாம், அடே கடவுளே, என்னடா பண்ணணும் எனக்கே மறந்து போச்சு. இந்த இடத்துக்கு நம்ம சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு இப்போ வந்தாச்சு. ஸோ என்ட்ரு அடிச்சு முதல்ல சர்வீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துடலாம். 50,000 ரூபா தான் ஆகுது. ஸோ அடித்தான்னு 1,80,000 இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணலாம். ஸோ ஒரு நிமிஷம், இந்த வண்டியை ரிப்பேர் பார்க்க 50,000 ரூபா ஆகுது. சரியா, விற்றா எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். விற்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கராஜ் மேனேஜர் போய்ட்டு நம்ம கராஜை செலக்ட் பண்ணிட்டு வண்டி நம்ம ப்ரொஃபைல் தொட்டுட்டு வண்டிக்கு போகணும். வண்டியில் போய்ட்டு செல் ப்ரைஸ் கொடுத்தா 55,000 ஆகுது. ஸோ 55,000 ஆகுது. சரி பரவாயில்ல, ஒன்று போனால் ஒன்று வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் விற்றுருவோம். இனிமேல் நம்மளே நினச்சாலும் நம்ம வண்டி எடுக்க முடியாது, ஏன்னா விற்றுட்டேன். ஸோ அதனால் நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்மகிட்ட 2,55,000 ரூபா இருக்குல்ல. ஸோ ஒரு பொறுமையாக அற்புதமாக போக வேண்டியக்கூடிய ஒரு வண்டி வாங்குகிறோம். ஸோ இந்த IVECO இந்த ட்ரக்கு தான் நம்ம இப்போ இது பண்ண போகிறோம், வாங்க போகிறோம். சரியா, சரி ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. ட்ரக் டீலர்ஸ்கிட்ட போய் விசிட் ட்ரக் டீலர் கொடுத்துட்டோம். ஸோ இதுதான் அந்த வண்டி, நம்ம புதுசாக வாங்க வந்திருக்கிற வண்டி. ஏன்னா திரும்பி நம்ம பென்ஸ் பக்கம் போக எனக்கு அந்த அளவுக்கு இது விருப்பம் இல்லை. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திரும்பியும் நான் கொண்டு கவுத்துருவேன். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கலாம். சரி ஓகே, இந்த வண்டியாச்சும் ரெடி பண்ணும். சரி, டிரான்ஸ்மிஷன் 16,000 ரூபா. அதே போல் இன்டீரியர் இது இங்கேயே இருக்கட்டும். Many hours later. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து நம்ம ட்ரக்கை சுற்றி பார்த்துடலாம். அடே தயவு செஞ்சு ரெக்கார்ட்ரு ஸ்டக் ஆகாமல் மட்டும் ஓடுறா. ரெக்கார்ட்ரு வேறு அநியாயத்துக்கு ஸ்டக் ஆகிடுது. ஸோ இதுதான் நம்மளோட புதிய வண்டி. இன்ட்ரோ மியூசிக்ஸ் எதுவுமே கிடைக்காது. ஸோ அதனால் நானே வாயில இன்ட்ரோ போட்டுக்கிட்டேன். ஸோ நம்மளோட ட்ரக்கு தான் வழக்கம் போல் நம்மளுடைய கராஜு. ஓகே, வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வண்டியாவது டேமேஜ் இல்லாமல் காப்பாற்றிக்கணும்.
என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு ட்ரக்கை விட்டது இன்னும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மேப்புக்கு போயிட்டு அந்த இடத்துக்கு நம்ம இன்னும் போக வேண்டாம். அந்த இடம் நம்மளுக்கு அவ்வளோ ராசி இல்லை. ஸோ அந்த இடத்த கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே போகலாமா? எவ்வளோ? அங்கெல்லாம் சுற்றி வர முடியாது, போடா. அங்கெல்லாம் சுற்றிலாம் வர முடியாது. இங்கே கொஞ்சம் ஜாப்ஸ் இருக்கிற மாதிரி தருது. ஸோ வேணால் இங்கே வேணால் வரலாம். ஒரு 193 கிலோமீட்டர் தான். சரி, இந்த வீடியோவில் வந்து திரும்பி நம்ம ட்ரக்கு தான் வாங்கியிருக்கோம். திரும்பியும் அதே ட்ரக் வாங்கின வீடியோவாக போஸ்ட் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ நம்ம இப்போ செலக்ட் பண்ணியிருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு ட்ரக்கை எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கும் போதில் நான் திரும்ப வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவை இங்கே ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெல்கம் பேக் டு த கேம் காய்ஸ். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் அந்த மார்க் பண்ணியிருந்தேன்ல அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இப்போது அங்கேருந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஜாப் மார்க்கெட் போய்ட்டு, அதாவது ஒரு கம்பெனிக்கு போய்ட்டு ஜாப் எடுத்து நம்ம ஓட்ட போகிறோம். சரியா? இங்கே தான் ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ நம்ம அந்த கம்பெனிக்கு போய் ஜாப் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸோ இந்த வண்டி பரவாயில்ல, பிக்கப் எல்லாமே கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ ஜாப் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிடலாம். ஒரே ஒரு ஜாப் இருக்குது, 3925 ரூபாய்க்கு இருக்குது. 187 கிலோமீட்டர் தான் ஓட்டணும். பரவாயில்ல, டேக் ஜாப் கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம அந்த ஜாப் எடுத்தாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நம்மளுக்காக அந்த ட்ரெய்லர் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த லோடிங் ஏரியாவுக்கு போய் நம்ம அந்த ட்ரெய்லர் நம்ம வண்டியில் எடுத்துகிட்டு வர வேண்டியதான். இந்த அதான் இருக்குது பக்கெட்டன்னு. பட்டு ஸோ அந்த வண்டியை வச்சு இப்படி தான் ஒரு ஆசைப்பட்டோம், பட் அது முடியலை. ஓகே, இப்போ கரெக்டாக நிப்பாட்டிட்டு டீ அமுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அந்த ட்ரெய்லர் நம்ம கூட ஜாயிண்ட் ஆகிரும். ஜாயிண்ட் ஆகிட்டு இன்னும் கரெக்டாக 188 கிலோமீட்டர் தான் ஓட்டணும். மெதுவாக போய் இதை முடிச்சுட்டு காசை பார்ப்போம். ஸோ இதை விட நம்ம ட்ரக்கில் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா மியூசிக் பிளேயர் ஓப்பன் ஆகுது. ஸோ நான் இதில் ஏற்கனவே பாட்டுலாம் போட்டு வச்சுட்டேன். ஸோ இனிமேல் இருந்து பாட்டு கேட்டுக்கிட்டே வண்டி ஓட்ட போகிறோம். ஸோ ஆரம்பிக்கலாமா? மல்லிப்பூ ரீமேக்ஸ் வெர்ஷன் ஓடுது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஜாப் எடுத்துகிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். உண்மையில பாட்டு சூப்பராகப்பா. ஸோ நான் இதை டவுன்லோட் பண்ணி போட்டிருக்கேன். ரேடியோவில் ஓடிக்கிட்டு இருக்கு. யூடியூப்பில் தான் காப்பிரைட் கிளைம் ஏதாச்சும் கொடுக்காம இருக்கணும். எப்பா யூடியூப் புண்ணியமாக போகும்பா, காப்பிரைட் எதுவும் கிளைம் பண்ணிடாத. வழி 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 ட்ரெய்லர் எடுத்து வழி. ஓகே, ஸோ இப்படி பாட்டு கேட்டு தான் நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ நம்ம போக போக, அதாவது சிட்டியை விட்டு கொஞ்சம் அவுட்ரு போன பிறகு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு பெரிய கூத்து பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம அந்த ட்ரெய்லரை வந்து கணக்கச்சிதமாக கொண்டு வந்து விட்டுட்டோம். ஆனால் நான் ஒரு பெரிய கூத்து பண்ணிட்டேன். என்னென்னா, ஸ்க்ரீன் ரெக்கார்டர் போடுறதுக்கு மறந்துட்டேன். வீடியோ மட்டும் அனாதையாக ஓடிக்கிட்டு வந்துருக்கு. சரி, ஓகே, பரவாயில்ல. ஸோ அந்த வண்டியை நாசமாக்கின பிறகு இந்த வண்டியை எடுத்திருக்கோம். இந்த வண்டியை வச்சு வெற்றிகரமாக ஒரு ஜாப் முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம டிரைவர் ரொம்பவே டயர்டாகிட்டான். அதனால் இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம்.
அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு அற்புதமான ட்ரெய்லர் எடுத்துகிட்டு இதே வண்டியில் அந்த ட்ரெய்லரை கொண்டு அந்த ரீச் பாயிண்ட்டை கொண்டு சேர்க்குற வீடியோவை நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வந்து நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் நவீன். திஸ் இஸ் கேப்டன் ஆலன். இந்த சமயத்துல என்ன கேப்டன் கூப்பிடு.